அந்த காலிஃப்ளவர் வீட்ல உட்கார்ந்து அப்படியே மழைய ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல கிளிகளோட காலிஃப்ளவர் வீட 2 குருவிகளும் பார்த்து ரொம்ப பொறாமைப்பட்டாங்க. பேசாம நம்ம அந்த ₹10 வாடகை கிடைச்சிட்டு இருந்துச்சு. நீ வாடகை உயர்த்த போய் இப்ப பாரு நமக்கு அதுவும் இல்லாம போயிடுச்சு. அப்படிலாம் இல்ல. இந்த ராணி சும்மா விடமாட்டா. பாருங்க அந்த அந்த கிளிகளோட வீட்டை நான் இல்லாம ஆக்கிடுறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு 2 குருவிகளும் கையில ஒரு தீபந்தத்தை எடுத்துட்டு அந்த பீட்டி கிளிங்க வீட்டுக்கு போச்சு. அந்த சமயத்துல அங்க ஒரு தேவதை தோன்றுச்சு. ஏய் மோசமான பறவைகளா, என்னோட வீட்டையே இறுக்கியவனீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். உங்களை நான் என்ன பண்றேன்னு பாருங்க. அந்த தேவதை தம் மந்திரத்தினால அந்த குருவிகளுக்கு ஒரு கடுமையான தண்டனைய கொடுத்துச்சு. குருவிகள் போற இடம் எல்லாம் அந்த தீபந்தம் பின்னாடியே துரத்திட்டு போச்சு. அந்த காட்டுல 2 வீடுகள் இருந்தும் தீபந்தத்தை